ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ விற்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ 5 லட்ச ரூபா காசு கட்டி 5 வருஷத்துக்கு வந்து ஃபினான்ஸ் போட்டால் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுக்க போகிறேன். இது வந்து இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகினதுக்கு பிறகு எடுக்கிற வீடியோ. ஓகே, ஸோ அதனால் பழைய வீடியோ விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ வாங்க உள்ளே போய்ட்டு பேசி பார்க்கலாம். பச்சை கலர் வெயிலுக்கு நம்ம சிவப்படுத்தி உள்ள கூட்டு போய் காட்டு. ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 வீலர் எடுத்தோம் இல்லையா, பிரியாந்த மோட்டர்ஸ். ஸோ அங்கே வந்திருக்கோம். பிரியாந்த மோட்டர்ஸோட ஓனர் இருக்காரு இன்னைக்கு. ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம சில கொஸ்டின் கேட்க போகிறோம். வெஹிக்கிள் நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து நல்ல கஸ்டமர் சர்வீஸ்னு கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் ஒன்று உங்களுக்கும் வெஹிக்கிள் நீங்கள் வாங்குறவங்க கிடைக்கணும். ஸோ வேறு இடத்துல நீங்கள் போய்ட்டு வாங்குறதுக்கு பதிலாக எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ எனக்கு வந்து நல்ல சர்வீஸ் ஒன்று கொடுத்தாங்கன்னு சொல்லி அதனால் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். உங்களுக்கு இப்போ இந்த ஜூன் 1க்கு பிறகு விலை கூடிச்சிலையா டேக்ஸ், புதிய டேக்ஸுக்கு பிறகு. ஸோ அந்த டீட்டெயிலை பொருள் அப்படியே கேட்டு நீங்கள் உங்களோட கையில் இருக்க அமௌண்ட்டுக்கு ஒரு வெஹிக்கிள் ஒன்று வாங்குறேன்னா எவ்வளோ வந்து பே பண்ணணும், எத்தனை இயர் வந்து நீங்கள் வந்து மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வந்து போடலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கேட்க போகிறோம். ஸோ இவர் தான் சார் கிட்ட போய் பேசுவோம். ஓకే සර්, දැන් කස්ටමර් කෙනෙක් අපෙන් ඇවිල්ලා වෙහිකල් එක ගන්නවා. ඒ ගන්න කෙනාට සාමාන්‍ය දැන් මෝටර් වගේ මුදල් එකවර ගෙවන්න නැති වෙයි. සමහරවිට අතේ තියෙන මුදලක් ගෙවලා ගන්න කියලා හිතේ. එහෙම ගන්නවා නම් ගන්න පුළුවන්ද? ගන්න පුළුවන්. ඕන විදියට මෙතෙන්ට આવොත් අපි ඒ කස්ටමර්ගේ තියෙන මුදල අනුව අවම ලක්ෂ 4ක් දාන්න. ඕකේ, අවම ලක්ෂ 4ක් දකින්න ඕනේ. 4 උඩ තියෙන ඕන කෙනෙකුට ගන්න පුළුවන්. ඕකේ. 4ෙන් ගන්න පුළුවන්, 6ෙන් ගන්න පුළුවන්, 8ෙන් ගන්න පුළුවන්, 10ෙන් පුළුවන්, 12 මාරෙන් පුළුවන්. එතකොට ඔය රේන්ජ් එකේ ඕන කෙනෙකුට මේක ගන්න පුළුවන්. එතකොට අපි වාරික කියනවා. එතකොට එයාට අවුරුදු 2 3 4 ඕන කාලයකට ගන්න පුළුවන්. කස්ටමර් කොහේ හිටියත් ප්‍රශ්නයක් නැහැ. ලොකේෂන් එක ප්‍රශ්නයක් නැහැ. ලංකාවේ කොහේ හිටියත් අපි අදාළ බ්‍රාන්ච් එකකට දාලා එතනින් අස්සම් කරලා ෆයිල් එක කස්ටමර්ට මෙතනින් හොඳ සර්විස් එකක් දීලා අපි ඉක්මනින් ත්‍රිවිල් එක දෙනවා. ஓகே. ஸோ மக்களை கேட்டிருப்பீங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது கேஸ் இல்லை. ஸோ 4 லட்ச ரூபாயிலேருந்து மேலுக்கு 10 லட்ச ரூபா தான் சாதாரண இப்போ வந்து கொடுக்குறாங்க 150% அப்படின்ட்டு. அது கீழே எவ்வளோ இருந்தாலும் அது வந்து இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இருக்க அமௌண்ட்டுக்கு 5 வருஷம், 4 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம், 1 வருஷம், ஸோ இப்படி வந்து உங்களுக்கு பிரித்து உங்களுக்கு எது லேசாக இருக்கோ அது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நம்மகிட்ட அவர்கிட்ட கேட்போம், இந்த ஜூன் 1க்கு பிறகு டேக்ஸ் கூடிச்சு இல்லையா, அதுக்கு பிறகு வெஹிக்கிள் ப்ரைஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம எடுக்கும்போது 19,95,000 ரூபாய்க்கு இருந்துச்சு, சரியா. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் டிரான்ஸ்போர்ட் ஃபீயும் அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்சூரன்ஸுக்கு பே பண்ணணும். ஸோ அதெல்லாம் சேர்த்து 20.23 சம்திங் வந்துச்சு, சரியா. ஸோ இப்போ கேட்போம், இப்போ புதிய ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சார் கேட்பாங்க. ஓகே சார், දැන් අලුතින් ටැක්ස් එකක් ගෙවුවනේ ජූන් 1 වෙනිදා නන්නේ. ඒ ටැක්ස් එකෙන් පස්සේ vehicle prices වෙනස් වුණානේ. අපි 80000කින් වැඩිවා. ඕකේ, සෝ අපි අරන් ගියේ දැන් දවස් 20කට විතර උඩදී 19යි 95කට. දැන් මේ price වැඩි වුණායින් පස්සේ දැන් අවුරුදු 5කට ෆිනෑන්ස් එකක් දාලා ගන්නවා නම් ඒකේ සාමාන්‍ය monthly installment එකක් තියෙනවනේ, ඒක වෙනස් වෙනවද? ඔව්, වෙනස් වෙන තමන් දාන මුදල. නිකන් අපි උදාහරණයක් කියමු, ලක්ෂ 5ක් දානවා දැන් එක්කෙනෙක්. එහෙම දාලා ගන්නවා නම් සාමාන්‍ය කොයි වගේද වෙන්නේ? වෙනදාට වඩා රුපියල් 2000ක් විතර වෙනසක් එනවා. රුපියල් 2000 විතර පොඩි වෙනසක් වෙනවා. 2500ක වගේ තමයි වෙනස. මහල් සුදයක් වෙනස් වෙන රුපියල් 80000 වැඩිලා තියෙනවා. ඔව්. එහෙම ලොකු ප්‍රශ්නයක් නැහැ. කස්ටමර්ලා එකවර දීලා ගන්නකොට 80000ක් වැඩියෙන් දෙන්නේ.
கேஷ் கேஷ் කරනකොට ஸோ ஓகே மக்களே கேஷ் பண்ணும்போது 80,000 கூட கொடுத்துருக்கும். ஸோ 80,000 தான் கூடி இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபினான்ஸ் போட்டு எடுக்கிறேன்னா இங்கேயே வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு மந்த்லி வந்து 2,500 3,500 அந்த மாதிரி அந்த கேப்பில் வந்து சின்ன அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஓகே, இப்போ நம்ம இவர்கிட்ட கேட்போம், இவங்க வந்து 5 வருஷம் இல்லாட்டி 4 வருஷம் நீங்கள் ஃபினான்ஸ் போட்டு எடுக்கிறனா அது வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ओके सर දැන් කස්ටමර්ට ඇවිල්ලා ෆිනෑන්ස් එකක් දාලා ගන්න ඕනේ වෙහිකල් එකක්. එයා පිටින් ගිහලා arrange කර ගන්න ඕනේ මෙතනින් හැමදේම අපි සියලු දේ මෙතනින් කරලා දෙනවා. එක වාරකයට ඔක්කොම කරගෙන යනවා. දැන් ඒගොල්ලෝගේ මේ මහත්තයාට අපි කිමුක LOLC දාන්න. ओके නැත්නම් asset line දාන්න. ओके LB දාන්න. ओके ලක්දෙරණ දාන්න. ओके අපි කම්පැනි 12ක් තියෙනවා. ओके ඒ කම්පැනි 12න් ඕන එක යාට දාන්න පුළුවන්. सो එයාට චූස් කර ගන්න පුළුවන් කොයි කම්පැනි කම්පැනි එකද කියලා අපි මෙතනින් පෙන්නනවා. අපි ඒ බ්‍රාන්ච් එකේ මැනේජර් යාට යොමු කරනවා. ओके ඊට පස්සේ එයා වාරික ලියා ගන්නවා. Okay. ලියාගෙන එයාට අඩුම එකේ දා ගන්න පුළුවන්. සාමාන්‍යයෙන් එයා ගාව ලක්ෂ 10යි තියෙනවා. ओके අපි 10 දාලා asset line එක යාට වාරිකේ කියනවා. Okay. එතකොට එයාට පුළුවන් LB එකේ වාරිකෙත් කියලා දෙනවා. එකේම දාන්න කියලා නැහැ. ඒතර වාරික 12ම බලලා එයාට අඩුම එකේ පැහැදිලිව දා ගන්න පුළුවන්. राइट අපි හැබැයි මේක මෙතනින් ඔක්කොම කරලා දෙනවා. ஓகே ஸோ மக்களே இங்கே வந்தீங்கன்னா ஒரே கூரையின் கீழுக்கு நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலையும் கேட்டு எல்லா ஃபெசிலிட்டியோடய உங்களோட ஒர்க்கை வந்து முடிச்சுக்கிட்டு வெஹிக்கல் எடுத்துகிட்டு போயிட்டுருலாம். ஓகே, ஸோ நீங்கள் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி போக வேணுமோ அதை இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் போடணுமோ அதை அரேஞ்ச் பண்ணி அப்படின்னா நீங்கள் 10 ஃபினான்ஸ் கம்பெனி இருந்துச்சுன்னா 10ஓடையும் பேசி மந்த்லி ரெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இன்ஸ்டால்மெண்ட் அதை வந்து 10ஐயும் வந்து கேல்குலேட் பண்ணி எதிர வேரி இருக்குதோ இது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது எல்லாமே இங்கே வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஓகே மக்களே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண கேட்க போகிறோம்னா இப்போ நம்ம வெஹிக்கல் ஒன்று எடுக்க போகிறோம் இல்லையா, ஸோ அதில் நம்ம வந்து சர்வீஸ் வந்து எதிர்பார்ப்போம். ஓகே, ஸோ பஜாஜ் கம்பெனியால் சர்வீஸை வந்து அவங்க கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. ஓகே, அந்த ஃப்ரீயாக கொடுக்குற சர்வீஸ் வந்து என்ன மாதிரி அப்படின்றது நம்ம வந்து சர்க்கிட் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ கேட்போம் போவாங்க. ஓகே சார், දැන් අපි බජාජ් එකකින් රිවිල් එකක් ගන්නවනේ. ගත්තායින් පස්සේ කම්පැනි අපිට ෆ්‍රී සර්විස් එකක් දෙනවනේ. ඒ සර්විස් එක පිළිබඳව පොඩ්ඩක් විස්තර කරන්න. පළවෙනි සර්විස් එක ඔයාලට වෙන තැන් වගේ නෙමෙයි බජාජ් වල ඔයිල්වත් ගන්න. Okay. සම්පූර්ණම ෆ්‍රී තමයි කරලා දෙන්නේ. කිලෝමීටර් 517 ඇතුළත ඔයාට ගිහිල්ලා ඕන ලංකාවේ තියෙන ඕනම බජාජ් සර්විස් එකකින් කරගන්න ඕකේ, පුළුවන්. ලොකේෂන් එක ලොකේෂන් ප්‍රශ්නයක් නෑ. අපිට සර්විස් බුක් එකක් ඔයාලට දෙනවා. Okay. ඒ සර්විස් බුක් එක අරන් ගිහිල්ලා ඔයා ඕනම ආයතනයකට පෙන්නලා හැබැයි පිට ආයතන වලින් කරන්න බෑ. ඒකට වොරන්ටි නැති වෙනවා. ඔයාලා කම්පැනි වොරන්ටි තියෙනවා. ඒක වොරන්ටිය තියාගන්න නම් තමන් ඒ අදාළ බජාජ් ආයතනයේ සර්විස් ආයතනයකින් කරන්න ඕන. ඒක ලංකාවේ කොතන හරි කමන්නේ නැහැ. සමහරවිට ඔයා මෙහි කෙනෙක් වුණාට ඔයා වයිෆ් ගෙදර තියෙන්න පුළුවන් මාතර. ඔයාට මාතර ගියා ඔයාට ඒ සර්විස් බුක් එක අරන් ගිහිල්ලා ඒ සර්විස් ආයතනයට ගිහිල්ලා බුක් එක පෙන්නලා ඔයාට සර්විස් එක කරගන්න පුළුවන්. එහෙම කිසි ප්‍රශ්නයක් නැහැ. ஓகே மக்களே, கேட்டிருப்பீங்க. ஸோ சார் சொல்கிற எப்படி தெரியுமா, நீங்கள் வந்து கலேவரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இன்கேஸ் சொல்லுங்கடே உங்களோட வீடு வந்து தம்பூரில் இருக்குது அப்படி இல்லாட்டி போனால் காத்தாங்குடியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து காத்தாங்குடியில் இல்லாட்டி போனால் ஜப்னாலே தான் பிரச்சனை இல்லை, போய் சர்வீஸை போட்டுக்கலாம். பஜாஜ் சர்வீஸ் சென்டரில் நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ்களுக்கு போயிட்டு சர்வீஸ் போட போனீங்கன்னா என்ன நடக்கும்னா உங்களோட வந்து என்ஜின்குள்ளே வாரண்ட்டி வந்து கிளைம் பண்ணி கேளாமல் போயிடும். ஸோ அதனால் மறந்துடாதீங்க, கட்டாயம் வந்து பஜாஜ் ஆத்தரைஸ் டீலர்ஸ் அப்படி இல்லாட்டி போனால் பஜாஜ் சர்வீஸ் சென்டர் இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் போய்ட்டு சர்வீஸை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாரண்ட்டி வந்து கிளைம் பண்ணிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஓகே மக்களே, ஸோ எல்லாரும் வந்து த்ரீ வீல் வாங்குறது விரும்ப மாட்டீங்க. ஸோ நம்ம வந்து த்ரீ வீல் பர்ச்சேஸ் பண்ணோம். சில பேர் இவங்க வந்து கேடிஎம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்கும். இல்லாட்டி போனால் CT100 இப்படி பஜாஜில் வந்து இறக்குமதி பண்ணுற மற்ற பைக்ஸ் வந்து பாவிக்கணுன்ற ஆசையாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு வந்து கையில் ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 50,000 ஒரு 1 lakh அப்படின்னு இருக்குதா இருக்குமே, அப்படியே இருந்தாலும் அதை எடுத்து வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து பைக் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் பைக்கிட்ட காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டவுன் பேமெண்ட் வந்து வேரி ஆகும். ஓகே, ஸோ இவங்களோட பைக் ஷோரூம் ஒன்றும் கலேவலில் இருக்குது. அது எங்கே இருக்குது அதில் டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் சர்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. ஓகே சார், දැන් 3 wheel ඇවිල්ලා අපි මෙතන ෂෝරූම් එකකින් ගන්න පුළුවන්. බයිසිකල් එකක් සාමාන්‍ය KTM එකක් CT100 එකක් 160 එකකින් ගන්නවා නම් ගලේවල කොයිද ෂෝරූම් ගන්න? ගලේවල ටවුන් එක මැද සෙට් එකක් තියෙනවා. ඒ සෙට් එකට කඩ හතරක් එහා පැත්තෙන් තියෙනවා ප්‍රියන්ත මොටර්ස්. ප්‍රියන්ත මොටර්ස්. ඕකේ. ඔයාලට ඕනම බජාජ් බයිසිකලයක් CT100 ප්ලැටිනා අලුතින් ප්ලැටිනා එක ඇවිල්ලා තියෙනවා. CT100 එක තියෙනවා. ඩිස්කවරි 125 තියෙනවා. KTM එක තියෙනවා. 160 ප්‍රීමියම් එක තියෙනවා. 160 නෝමල් එක තියෙනවා. ඔයාලට ඕනම රේන්ජ් එකේ පල්සර් ඕන එකක් ගන්න පුළුවන්. අපේ ප්‍රියන්ත මොටර්ස් එකට ගියොත් ප්‍රියන්ත මොටර්ස් එක තියෙන්නේ ටවුන් එක ගලේවල ටවුන් එක මැද තියෙන සෙට් එකට කඩ හතරක් එහා පැත්තේ. ටවුන් එක මැද තියෙන සෙට් එකට කඩ හතරක්. රයිට්. ඉස්සර සිංගර් එක තිබ්බනේ. ஓகே மக்களே, முன்ன வந்து சக்தி சென்டர் இருந்துச்சு தெரியுமா, சிங்கர் அது இருந்த இடத்துல தான் இப்போ வந்து இவங்களோட ஷோரூம் இருக்குது. ஓகே, நீங்கள் அந்த ஷோரூமில் பைக் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணணுமா இருந்தால்
ஓகே ஸோ பைக்கில் பொறுமதியை சும்மா சொல்லுங்கள் 10 லட்ச ரூபான்ட்டு டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயிலையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கும் ஓके सर දැන් බයිසිකලේ ප්‍රයිස් එක කියන්නේ ලක්ෂ 10යි කියලා වරලා ඩවුන් පේමන්ට් එක සාමාන්‍ය කොහමද වෙන්නේ? තාම අපිට කම්පැනි කීපයක් තියෙනවා. ඕකේ. දැන් අපි මොන කස්ටමර් ගාව තියෙන්නේ 2.50. ඕකේ. අපි ඒකට ගලපලා කස්ටමර්ට ඒ කම්පැනි දාලා දෙනවා. රයිට්. අවම සාමාන්‍යයෙන් 2.50 2.65ක් වගේ දාන්න ඕනේ සීටි එකට. ඕකේ. සමහරට 2.17න් කරන්න පුළුවන් කම්පැනිත් තියෙනවා. ඕකේ. ඉතින් එහෙම අපි කස්ටමර්ත් එක්ක කතා කරලා කස්ටමර් ගාව තියෙන මුදලට එයාට අදාළ කම්පැනියෙන් අපි දාලා දෙනවා. හැබැයි සමහර අයගේ ක්‍රිප් ප්‍රශ්න තියෙනවා. ඒ කියන්නේ මොනවා හරි ප්‍රශ්න වෙලා ක්‍රිප් එකට ගිහිල්ලා එහෙම කස්ටමර් කෙනෙක් හිටියත් අපි ඒ සර්විස් එක එයාට ලබා දෙනවා. ඒක ක්‍රිප් බලන්නේ නැහැ. බලන්නේ නැති කම්පැනි තියෙනවා අපි ළඟ. ඉතින් කස්ටමර් කෙනෙක් අපි ළඟට ආවොත් අපි යවන්නේ නැහැ. ඒ කස්ටමර්ට අදාළ දේ මොන ක්‍රමයකට හරි අපි ඉටු කරලා දෙනවා. ரைட் ஓகே ஸோ கேட்டிருப்பீங்க மக்களே நிறைய பேத்துக்கு இந்த நேரத்தோட வெஹிக்கல்ஸ் எடுத்து ஏதோ ஒரு இஷ்யூவில் கட்டுமானம் இந்த காசு கட்டு பிரச்சனைகள் இந்த ட்ரிப் பிரச்சனை இருக்கு இல்லையா அப்படி எதுவும் இருந்து அந்த பிரச்சனையை நீங்கள் ஸ்கிப் பண்ண தேவையில்லை இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சர்வீஸையும் வந்து உங்களுக்கு பண்ணி தருவாங்க வேறு கம்பெனியோட டீல் பண்ணி ஓகே ஸோ 2.5 லட்ச ரூபா காசு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அதை டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு வெஹிக்கல் வந்து எடுத்துக்கலாம் ஐ மீன் பைசிக்கல் வந்து எடுத்துக்கலாம் ஸோ அது எல்லாமே வந்து பிரியாந்தியில் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க ஓகே ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன் உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பிரியாந்தைக்கு வாங்க ஸோ நான் வந்து இங்கே வந்து ட்ரீவில் வாங்கின எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அது வந்து நல்ல சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக தான் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் ஓகே மற்றபடி காசுக்காக நாங்கள் இந்த வீடியோ வந்து பண்ணல அதை வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ இன்னொரு 2 or 3 டேஸில் மறுபடியும் புதிய வீடியோட சந்திப்போம் ஸோ